சரி என்னோட ஹஸ்பண்டுக்கு எதுக்கு நீ ஐ லவ் யூ சொல்லணும்? சரி என்னோட ஹஸ்பண்டுக்கு எதுக்கு நீ ஐ லவ் யூ சொல்லணும்? நான் உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசல, நான் அர்ணவ் கிட்ட பேசிட்டேன். அவ என்னோட ஹஸ்பண்ட் உன்ன தெரியுமா? இப்போ சொல்ற அர்ணவ், ஐ லவ் யூடா, ஐ லவ் யூ சோ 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 மச். തമിഴ്നാട്ടിലെ സീരിയൽ പ്രേക്ഷകരെ ഒന്നടങ്കം ഞെട്ടിച്ചുകൊണ്ടായിരുന്നു നടൻ അർണവിന്റെയും ഭാര്യ ദിവ്യശ്രീയുടെയും വിവാഹബന്ധത്തിലുള്ള വിള്ളലുകളെ പറ്റിയുള്ള വാർത്തകൾ പുറത്തേക്കെത്തിയത്. എന്നാൽ പിന്നീടുള്ള ദിവ്യശ്രീയുടെ വെളിപ്പെടുത്തലുകളിൽ നിന്ന് അർണവിന് വേറൊരു വ്യക്തിയുമായി അവിഹിത ബന്ധമുണ്ടെന്നും ആ ബന്ധമുള്ള വ്യക്തി മലയാള സീരിയലിൽ തന്നെ തിളങ്ങി നിൽക്കുന്ന അൻഷിതയാണെന്നും വെളിപ്പെടുത്തിയത്. പിന്നീട് ഇരുവരും തമ്മിലുള്ള ചാറ്റുകളും കോളിംഗ് റെക്കോർഡുകളും എല്ലാം തന്നെ ദിവ്യശ്രീ പുറത്തുവിട്ടിരുന്നു. എന്നാൽ ഇതെല്ലാം തന്നെ ദിവ്യശ്രീയുടെ തെറ്റിദ്ധാരണയാണെന്നും ഒരു തവണ ഷൂട്ടിംഗ് ലൊക്കേഷനിലേക്ക് വന്നപ്പോൾ ഒരുമിച്ചിരുന്ന് ഭക്ഷണം കഴിക്കുന്ന എന്നെയും അൻഷിതയും കണ്ട് പെട്ടെന്ന് പ്രകോപിതയായി അൻഷിതയെ ദിവ്യശ്രീ അടിക്കുകയും എന്നാൽ തൻ്റെ ഡിഗ്നിറ്റി കീപ്പ് ചെയ്ത് അൻഷിത ഇതിനൊന്നും പ്രതികരിക്കാതെ നിൽക്കുകയും ചെയ്തു. എന്നാൽ ഈ ഒരു സംഭവത്തിനെപ്പറ്റി ദിവ്യശ്രീ പറയുന്നത് താൻ ഷൂട്ടിംഗ് ലൊക്കേഷനിലേക്ക് ചെല്ലുമ്പോൾ മാനേജർമാരെ മാറ്റി നിർത്തി ഇരുവരും തൻ്റെ സ്വകാര്യ നിമിഷങ്ങൾ പങ്കുവെക്കുന്നതാണ് ഞാൻ കണ്ടത്. ഇതിനാൽ പ്രകോപിതയായി അൻഷിതയുടെ അടുത്തേക്ക് ചെന്ന് ഞാനൊരു ഗർഭിണിയാണെന്നും ഞാൻ ഗർഭിണിയായിരിക്കുന്ന അവസ്ഥയിൽ തന്നെ തൻ്റെ ഭർത്താവിനോട് എങ്ങനെ ഇങ്ങനെ പെരുമാറാൻ സാധിക്കുന്നുവെന്നും ദേഷ്യപ്പെട്ട് ചോദിച്ചു. ഈ ചോദ്യം ഇഷ്ടപ്പെടാഞ്ഞ അൻഷിത തന്നെ മർദ്ദിക്കുകയായിരുന്നാണ് ദിവ്യ പറയുന്നത്. എന്നാൽ ഇതെല്ലാം തന്നെ ദിവ്യയുടെ കെട്ടുകഥകളാണെന്നും താനും ദിവ്യശ്രീയും തമ്മിൽ പ്രണയത്തിലായിരിക്കുമ്പോൾ ദിവ്യയ്ക്കൊരു കുട്ടിയുള്ള കാര്യം മറച്ചു വെച്ചായിരുന്നു താനുമായുള്ള വിവാഹത്തിന് സമ്മതിച്ചതെന്നും പറയുന്നു. ഞാനൊരു മുസ്ലിം ആയിരുന്നു, എന്നിട്ടുകൂടി മതം മാറി എന്നോടൊപ്പം ജീവിക്കണമെന്ന് ഞാൻ ആവശ്യപ്പെടാതെ പോലുമാണ് ദിവ്യശ്രീ തൻ്റെ മതത്തിലേക്ക് വന്നത്. എന്നാൽ ഇതെല്ലാം തന്നെ ഇപ്പോൾ ഭയങ്കര പ്രശ്നമാക്കി മാറ്റുന്നത് ദിവ്യശ്രീ തന്നെ. എനിക്ക് ദിവ്യശ്രീയോടൊപ്പം താമസിക്കാൻ തന്നെയാണ്, അല്ലെങ്കിൽ ജീവിക്കാൻ തന്നെയാണ് ഞാൻ ആഗ്രഹിക്കുന്നത്. ഈ പ്രശ്നങ്ങളെല്ലാം ഒതുങ്ങിയാൽ വീണ്ടും ദിവ്യശ്രീയുമായി ഞാൻ ജീവിക്കുക തന്നെ ചെയ്യും. പക്ഷേ ഇപ്പോൾ ദിവ്യശ്രീ ഇത്രയധികം പ്രശ്നമുണ്ടാക്കുന്നത് എന്തുകൊണ്ടാണെന്ന് എനിക്ക് മനസ്സിലാകുന്നില്ല. തുടർന്ന് ദിവ്യശ്രീ തന്നെ ഈ ഒരു വസ്തുതകൾ സാധൂകരിക്കുന്ന തരത്തിൽ അൻഷിത തന്നെ വിളിച്ച് അർണവിനെ എനിക്ക് ഇഷ്ടമാണെന്നും അർണവ് എൻ്റെതാണെന്നും ഐ ലവ് യു അർണവ് എന്ന് പറഞ്ഞ് ഉമ്മ കൊടുക്കുന്നതുമായ ഒരു ഓഡിയോ കൂടി ഇപ്പോൾ പുറത്തുവിട്ടിട്ടുണ്ട്. ഇതോടുകൂടി ഒരുപാട് ആരാധകർ അൻഷിതയ്ക്കെതിരെ തിരിഞ്ഞിരിക്കുകയാണ്. ഒന്നും തെരയുമാ? ഇപ്പോ ചൊല്ലേ അർണ, ഐ ലവ് യുഡാ, ഐ ലവ് യു സോ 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 മച്ച്. അപ്പുറം എന്നാ വേണോ നെക്സ്റ്റ്? നീ എന്നടി, നീ എന്നടി അന്ത മാതിരി പണ്ണതില്ലാ. ടിക്കറ്റ് കൊടുക്കാതെ നീ യാർ? നീ മുതല ഒഴുങ്കാ പോയി വാഴടി. ഒന്നാ എപ്പിടാ വാഴ മുടിയോ? நான் இப்ப ஒண்ணு உங்ககிட்ட கேக்குறேன். 6 இயர்ஸா நீ இவ்வளவு வச்சுட்டு இருந்த இல்ல, ஒரு நைட்டுக்கு நீ இவளுக்கு எத்தனை காசு குடுத்துட்டு இருந்த? இந்த 3 மந்த்ஸா நீ எனக்கு எவ்வளவு காசு குடுத்துட்டு இருந்த? அவள் அன்னைக்கு ரூம்ல நீ எவ்வளவு அசிங்க, நீ உங்ககிட்ட பேசறதுக்கு முடியாது. நீ உன்ன விட அசிங்கமா கேரக்டர் நான் பாக்கவே இல்ல. ஹஸ்பண்ட் கிட்டே கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கேட்டுட்டு வாங்கணுமா? ஹலோ ஹஸ்பண்ட், அப்ப நீ ஒண்ணு பண்ணு, ஒரு கண்ணாடி சில்ல வாங்கிட்டு அதுக்குள்ள போட்டு அறிவே இல்லையா? எதுக்கடியே நீங்க உலகத்துல வாழ்ற அறிவு இல்லையா? கேக்குற யாரா அது பேசிட்டு இருந்தா அது அந்த வேற அர்த்தத்துல மட்டும் உனக்கு பாக்க தெரியுமா? அறிவே இல்லை. சரி சரி, நான் மட்டும் பேசிட்டு இருக்கேனா? நான் மட்டும் பேசிட்டு இருக்கேனா? எத்தனை பேர் அப்படின்னா அவருக்கு யாருக்கும் அறிவு இல்ல, உனக்கு மட்டும் அறிவு இருக்கா? ஐயோ, எனக்கு அறிவு இல்ல. நீ அறிவு அறிவு இல்ல, நீ அறிவா இருந்தா உன்னோட குட் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா இல்லடா, நான் பேசுறதுனால உன்னோட பர்சனல் லைஃபுக்கு எஃபெக்ட் ஆயிட்டு இருக்கா? சரி வேண்டடா, ஃப்ரெண்ட்ஷிப் நீ என்னோட ஃப்ரெண்ட், நீ நல்லா இருக்கு, உன்னோட லைஃப் நல்லா இருக்கணும், ஃப்ரெண்ட் ஆயிட்டு உதங்கி போயிடுவாங்க. சரி, அவ கன்சீவ் ஆயிருக்கான்னு சொன்னாலும் நீ இப்படி பண்றேன்னா நான் சரி ஓ பிளாட்லயே இருந்தது, அல்ல சாரி ஓ பிளாட்ல அர்ணவ் பிளாட்லயே நான் இருந்தது இல்ல. அர்ணவ் பிளாட்ல ஏன் வீடுல? அது நீ பக்கத்து பிளாட்ல இருந்தால உனக்கு எதுக்கு? உனக்கு எதுக்கு அதுக்கு? இது இது ஒரு சரி, என் புருஷன் அங்க இருக்கல, இன்னொரு லைன்ல என் ஹஸ்பண்ட் அங்க இருக்கல. அவன் முன்னாடியே என் வைஃபுக்கு, அவ்வளவு அவனோட வைஃபுக்கு இப்படி கண்டா புண்டா திட்டு இருக்கே. ஆனாலும் அவன் பெட்டு சும்மா இருக்கா. ஏன் முத்து கேளு, அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியும். முத்து
கேட்டிருக்கேன்ல, நான் என்ன நான் எப்பவும் நான் தான் ரூடா பேசுறேன்னு சொல்லிட்டு நான் உனக்கு சொல்லிருக்கேன், நான் ரூடா பேசல, அவளே ரூடா பேசிட்டு இருக்கேன் எப்பவும். உங்ககிட்ட யாரு இப்ப மரியாதையா பேசணும்னு நினைக்கிற, உனக்கு வெக்கமா இல்லாத சொல்றதுக்கு என் மேல கைய வச்சுட்டு உங்ககிட்ட உண்மையிலே எப்படி எப்படி கைய வச்சே, நான் வந்து என்னோட ஹஸ்பண்ட பாக்குறதுக்கு நான் வரும்போது நீ என்ன பாத்துட்டு எதுக்கிட்ட அந்த மாதிரி ரியாக்ட் பண்ண வெளியில போன கண்ணு கட்ட நீதான் தெரியுமா கேக்குறேன். எனக்கு புரியல அவ்வளவு நீ பேசினாலும் இப்பவும் நீ அவனுக்கு அவளுக்குதான் பேசிட்டு இருக்கல. உன்னோட ஹஸ்பண்டுக்கு ஐ லவ் யூ சொல்ற, என்னடி நீ பண்ணுவே உண்மையிலேயே சொல்லிட்டு இருக்க, அவ கோவத்துல கோவமா ஒரு பொண்டாட்டி கிட்ட வந்து உன் ஹஸ்பண்டுக்கு ஐ லவ் யூ சொல்றேன் கோவத்துல சொல்றதா? நீ ஒரு பையனை மிரட்டி கல்யாணம் பண்ண நீ பொண்டாட்டியாடி, நீ பொண்டாட்டியா? நீ பொண்டாட்டி இல்ல, நான் வேற என் வாயில வருது அதை நீ கேட்காத ஒழுங்கா எதுக்கு கால் பண்ண? முத்து அவளுக்கு வாய மூட சொல்லு, முத்து அவளுக்கு வாய மூட சொல்லு, நீ அவளுக்கு வாய மூட சொல்லு. நான் உன்கிட்ட 6 இயர்ஸ்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும் போது இந்த பொண்ணு 3 மந்த்ல இருந்து வந்துட்டு அப்புறமா நம்மளோட லைஃப்